கதை ஒளி. ஒரு காட்டுல ஒரு சிங்கராஜா இருந்தாரா. அவருக்கு பிறந்த நாள். அப்ப சிங்கராசா மகிழ்விக்கிறதுக்கு மிருகங்கள் பறவைகள் ஊர்வன என்று எல்லாரும் வந்துச்சு நம்ம. அப்ப சிங்கராசா வாழ்த்துறதுக்கு தவளைகள் எல்லாரும் பக் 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 என்று சொல்லி வாழ்த்துச்சு நம்ம. புலிகள் எல்லாரும் என்று சொல்லி வாழ்த்துச்சு நம்ம. குயில்கள் எல்லாரும் கூ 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 என்று வாழ்த்துச்சு நம்ம. பாம்பு எல்லாரும் என்று வாழ்த்துச்சு நம்ம. புலி உடம்பு சொல்லிச்சுதான், சிங்கராஜாவை வாழ்த்தியது போதும், நாம இனி சிங்கராஜாவை சந்தோஷப்படுத்துவோம் என்று சொல்லி இருந்துச்சாம். முதுகத்துல பெரிய கரடி அது பல வேடிக்கையான நடனங்கள் மாடி காட்டி போச்சுதான். ரெண்டாவதா யானை வந்துச்சுதான். அது தும்பிக்கையெல்லாம் மாட்டி அசைத்து வாலெல்லாம் மாட்டி அசைத்து அங்கை மிங்கை நடந்து கொண்டு அது பல வேடிக்கையான நடனம் காட்டிச்சான். மூன்றாவதா குரங்கு வந்துச்சான். அது பல வேடிக்கையான விளையாட்டெல்லாம் காட்டி குத்துக்களை அடிச்சு வேலைகளை பாஞ்சு விளையாட்ட காட்டிச்சான். அடுத்ததா ஒட்டத்துக்கு பொறாம வந்துச்சுதான். அப்ப ஒட்டம் சொல்லிச்சுதான், இவள் எல்லாரையும் விட நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன் என்று சொல்லிச்சுதான். ஒட்டம் நடனமாட போகல அது தன் நீட்டு காலால ஒழுங்கா டான்ஸ் ஆட முடியலையா. தத்திக்க பித்திக்கண்ட ஆடப்போ தவறி சிங்கத்திட மேல விழுந்துச்சுதான். அப்ப அங்க பார்த்து கொண்டிருந்த எல்லா மிருகங்களும் விழுந்து சிரிச்சிச்சு நம்ம. அப்ப ஒட்டதுக்கு அவமானமா போச்சுதான். கதை ஒளி.